பரிசுத்தாவியே எழுந்தருளிடுமே, எழுந்தருளிடுமே, என்னை நிரப்பிடுமே. மண்மயமான என் மக்கிய சரீரத்தில் சக்தி பகரணுமே. வல்லமை பொழிந்திடுமே. பரிசுத்தாவியே எழுந்தருளிடுமே, எழுந்தருளிடுமே, என்னை நிரப்பிடுமே. மண்மயமான என் மக்கிய சரீரத்தில் சக்தி பகரணுமே. வல்லமை பொழிந்திடுமே. மனுஷகுமாரன் தமது மகிமை பொருந்தினவராய் சகல பரிசுத்தவான்களோடு கூட வரும்பொழுது தமது மகிமையுள்ள சிங்காசனத்தின் மேல் வீற்றிருப்பார். அப்பொழுது சகல ஜனங்களும் அவருக்கு முன்பாக சேர்க்கப்படுவார்கள். மேய்ப்பனானவன் செம்மறியாடுகளையும் வெள்ளாடுகளையும் வெவ்வேறாக பிரிக்கிறது போல அவர்களை அவர் பிரித்து செம்மறியாடுகளை தமது வலது பக்கத்தில், வெள்ளாடுகளை தமது இடது பக்கத்திலும் நிறுத்துவார். இடது தூதனே ஞாபக புஸ்தகத்தை திற, வலது தூதனே ஜீவ புஸ்தகத்தை திற. சகல ஜனத்துக்கும் இரட்சகராகிய என் தேவனே, உமக்கே மகிமை உண்டாவதாக. முதலாவது நபர் ராமசாமியின் குமாரனாகிய யோசுவா. என் பிதாவினால் ஆசீர்வதிக்கப்பட்ட என் குமாரனாகிய யோசுவாவே, இங்கே வா. தூதனே, இவனுடைய கிரியைகளை குறித்து ஞாபக புஸ்தகம் என்ன சொல்கிறது? வாசி. என் ஆண்டவரே, இவன் கர்த்தரை அறியாத குடும்பத்தில் பிறந்தவன். பல நெருக்கத்தின் மத்தியில் உம்மை உண்மையாய் பின்பற்றினான். தனக்கு கிடைக்கும் கொஞ்ச நேரத்தையும் ஜெபிப்பதற்கும் உபவாசிப்பதற்கும் ஊழியங்களை செய்து ஆத்ம ஆதாயம் செய்யவும் செலவிட்டான். எத்தனையோ முறை இவன் ஆலயத்திற்கு வந்ததினால் குடும்பத்தாரால் அடிக்கப்பட்டான், உதைக்கப்பட்டான், வீட்டை விட்டு துரத்தப்பட்டான். இப்படிப்பட்ட போராட்டங்கள் வந்த போதிலும் இவன் ஒரு நாளும் சபை ஆராதனையை தவறவிட்டதில்லை. இந்த உலகம் தரும் சந்தோஷத்தை விட உம்முடைய சந்தோஷமே மேலானது என்று எண்ணினான். மரண பரியந்தம் இவன் உண்மையாய் வாழ்ந்தான். என் மகனே,
உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் என் நாமத்தை மறுதலியாமல் எனக்கு உண்மையாய் இருந்தபடினால் இதோ உனக்கு முன்பாக திறந்த வாசலை வைத்திருக்கிறேன். நல்லது, உண்மையும் உத்தமுள்ள ஊழியக்காரனே, உன் எஜமானனுடைய சந்தோஷத்திற்குள்ளே பிரவேசி. அடுத்த நபரின் பெயரை வாசி. திக்கற்ற பிள்ளைகளுக்கு அடைக்கலமும் புகலிடமுமான என் தெய்வமே, நீர் வாழ்க. அடுத்த நபர் இருதயநாதனின் குமாரத்தியாகிய டெய்சி. என் பிதாவினால் ஆசிர்வதிக்கப்பட்ட என் குமாரத்தியாகிய டெய்சியே, இங்கே வா. தூதனே, இவன் கிரியைகளை குறித்து ஞாபக புஸ்தகம் என்ன சொல்கிறது? வாசி. கணத்திற்குரிய ஆண்டவரே, இவள் உடல் ஊனமுற்றவளாக பிறந்தாள். மற்றவர்களைப் போல சராசரி வாழ்க்கை வாழ முடியாவிட்டாலும் தேவ சமூகத்தை எப்பொழுதும் வாஞ்சிக்கிறவளாயிருந்தாள். சபையின் ஊழியங்களுக்காக ஜெபிப்பதிலும் ஊழியர்களுக்காக ஜெபிப்பதிலும் தேசத்தின் ஜனங்களுடைய ரட்சிப்புக்காக ஜெபிப்பதிலும் இவள் ஒரு பெரிய ஜெப வீராங்கனையாக திகழ்ந்தாள். இவளை பற்றிய காரியங்கள் சபையின் போதகருக்கு தெரியாது என்றாலும் இவள் மனுஷரை பிரியப்படுத்துகிறவளாய் வாழாமல் தேவனை பிரியப்படுத்துகிறவளாய் வாழ்ந்தாள். பூமியிலே உடல் ஊனமுற்றவளாய் வாழ்ந்த இவள் இதோ இப்பொழுது உமக்கு முன்பாக பூரண ரூபவதியாக நிற்கிறாள். எல்லா மகிமையும் உமக்கே உரித்தாவதாக. இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டையின் கீழே அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே உனக்கு நிறைவான பலன் உண்டு. பூமியிலே கண்ணீரோடும் பலவீனத்தோடும் வாழ்ந்த என் அருமை மகளே, நான் உன்னுடைய கண்ணீரை துடைக்கிறேன். இனி உனக்கு பலவீனமும் இல்லை, கண்ணீரும் இல்லை, பசியும் இல்லை. பாலும் தேனும் ஓடுகிற பரம கானானுக்குள்ளே பிரவேசிப்பாயாக. சீயோனேஹா சௌந்தர்ய பூர்ணதையே, தேவனிவாசம் நீயே. சீயோனேஹா சௌந்தர்ய பூர்ணதையே, தேவனிவாசம் நீயே. നീയവന്റെ തേജസ്സല്ലോ സർവഭൂമിയിൻ വാഞ്ചയുമേ. നീയവന്റെ തേജസ്സല്ലോ സർവഭൂമിയിൻ വാഞ്ചയുമേ. എത്ര മോദം സിയോനിൻ ഗാനം, എന്റെ ആത്മാവിൻ ആനന്ദമേ. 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 ஆண்டவரே, என்ன நீர் மறந்து விட்டீரா? அப்படின்னா என் காரியம் என்ன? தூதனே, யார் இவன்? நான் இவனை அறியேனே. ஆண்டவரே, ஆண்டவரே, 40 ஆண்டுகள் உமக்கு ஊழியம் செய்து என்னையா மறந்து விட்டு? இது என்ன நியாயம்? தூதனே, இவன் நியாயம் கேட்கிறான். இவனது நியாயங்களை குறித்து உன் புஸ்தகத்தில் என்ன எழுதியிருக்கிறது சொல். மகா மேன்மையுள்ள என் ஆண்டவரே, இவன் பெயர் டேவிட் சாலமோன். இவன் ஒரு சுவிசேஷகன். இவன் உம்மை அறியாத குடும்பத்திலிருந்து உம்மை ஏற்றுக்கொண்டவன். இவன் ஆதியிலே உம்மிடத்தில் வைராக்கியமான விசுவாசம் வைத்திருந்தான்.
நீர் இவனது உண்மையையும் விசுவாசத்தையும் பார்த்து இவனை ஆசீர்வதித்து ஐஸ்வர்யவானாக்கினீர். இவனுக்கு பணமும் ஆஸ்தியும் பெருகின பின்பு இவன் உம்மை விட்டு விலகி மனுஷரை பிரியப்படுத்தும் வாழ்க்கையில் இறங்கினான். பின்பு ஆதி உபதேசத்தை விட்டு விலகி பணத்துக்காக ஊழியம் செய்ய ஆரம்பித்தான். நீர் எத்தனையோ முறை மூத்த ஊழியர்களை கொண்டு எச்சரித்தும் தன்னை மாற்றிக்கொள்ள மனமில்லாமல் துணிகரமாய் வாழ்ந்து மரித்தான்.